ஹலோ கவிஸ், நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊட்டி போயிருந்தேங்க. ஸோ அப்போ ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அழகான விஷயத்தை பார்த்தேங்க. அது என்ன அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டுக்குருவி கண்ணாடியில் தன்னோட முகத்தை பார்த்துட்டு பின்னாடி நம்மள மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், ஸோ அவனை வந்து கிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கு. பட் ஆனால் கடைசி வரைக்கும் அது வந்து கண்ணாடி தான், நம்ம ஃபேஸ் தானே அதுக்கு தெரியவே இல்லைங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு அன்புங்கிறது வந்து நம்ம மாதிரி மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அழகான சிட்டுக்குருவிக்கு கூட இருக்குது. ஸோ நம்மளுக்கு இருக்கிறது வந்து ஒரே லைஃப் ஒரே வேர்ல்டு தாங்க. ஸோ இதில் வந்து எல்லாத்துக்கூடையும் வந்து அன்பாக இருந்துட்டு யாரு கூடயும் சண்டை போடாமல் ஹாப்பியாக இருந்துட்டு போயிருந்துங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்ககிட்ட பேசி ஸோ உங்களோட அன்பை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.